அனைவருக்கும் வணக்கம். என் குருநாத சிவபாக்கியன் ஆசியுடன் இந்த பதிவை வெளியிடுகிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசி ஃப்ரிட்ஜுக்கு வருகின்ற கேஸுக்கு எந்த அளவுக்கு நம்ம ப்ரெஷர் வைக்கணும், அதாவது கேஸ் நம்ம ஏற்றணும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இந்த ரன்னிங் ப்ரெஷர், ஸ்டாண்டிங் ப்ரெஷர்லாம் மோஸ்ட்லி எல்லா டெக்னீஷியனுக்கும் தெரியும். ஆனால் இப்போ வளர்ந்து வர டெக்னீஷியனுக்கு கொஞ்சம் புரிய மாட்டேது. ஏன்னா அவங்க வந்து என்ன கன்ஃபியூஸ் ஆகிறாங்கன்னா, 134 கேஸுக்கும் 600 கேஸுக்கும் என்ன ப்ரெஷர் வைக்கணுன்றதை கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. அதாவது 134 கேஸில் வைக்கிற மாதிரியே 600 கேஸ்லேயும் அவங்க ப்ரெஷர் வச்சிடறாங்க. இது மோஸ்ட்லி நான் ஒரு 5-6 கம்ப்ளைண்ட் பார்த்துருக்குறேன் 600 கேஸில். அது எல்லாமே இந்த தப்பு நடந்திருக்கு. அப்போ என்னன்னா, நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, என்னுடைய ஃப்ரிட்ஜில் வந்து தண்ணி வருதுங்க, அதாவது கீழே ஸ்ப்ரிட் ஆகுது, எப்படி வருதுன்னே தெரியல அப்படின்றாங்க. நம்ம போய் பார்த்தா அந்த கேபிலரி டியூப்பில் வேர்த்து தண்ணி கொட்டும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸுடைய ப்ரெஷரை ஓவராக வச்சிருது. அதாவது 134 கேஸ் வைக்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணிடுறாங்க, 10 PSI வச்சிடுறாங்க. ஆனால் 600 கேஸுக்கு 10 PSI வைக்கக்கூடாது, 0 PSI தான் வைக்கணும். ஏன்னா 134 கேஸோட 600 கேஸு ப்ரெஷர் ஓவர். அதனால் நீங்கள் வந்து 10 PSI வைக்கக்கூடாது, 0 PSI வச்சாலே போதுமானது. அதனால தான் இந்த கம்ப்ளைண்ட் வருது. அதாவது கப்லரி டியூப்பில் வேர்த்து தண்ணியெலாம் ஸ்ப்ரிட் ஆகி ஊற்றுறதால ஸ்ப்ளோர்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தரையெல்லாம் நம்மளுக்கு நனைஞ்சிருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி ஃப்ரிட்ஜு கேஸ் ப்ரெஷர், அதாவது ஃப்ரிட்ஜுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ பரவலாக இருந்தது R12 கேஸ் எல்லாம் இப்போ கிடையாது. இப்போ மோஸ்ட்லி இருக்கிறது இந்த 2 கேஸ் மட்டும் இருக்குது. இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். R134 கேஸுக்கு வந்து ஸ்டாண்டிங் ப்ரெஷர் வந்து 50லேருந்து 70 PSI வரைக்கும் இருக்கணும். ரன்னிங் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 10 PSI வரணும். ஆனால் இதே வந்து R600 கேஸுக்கு வந்து 25 PSIலேருந்து 30 PSIக்கு தான் ஸ்டாண்டிங் ப்ரெஷர் இருக்கணும். ரன்னிங் ப்ரெஷர் கம்பல்சரி 0ல் தான் வைக்கணும். 0ல் வச்சாலே பக்காவாக இருக்கும், கூலிங் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த கப்லரி டியூப்பில் வேர்க்கிற அந்த ப்ராப்ளம்லாம் கம்பல்சரி வராது. அதே மாதிரி ஏசியில் பார்த்தீங்கன்னா R22க்கு 150 வந்து ஸ்டாண்டிங் ப்ரெஷரும் 60லேருந்து 70 ரன்னிங் ப்ரெஷரும் வைக்கணும். அதே போல் 410க்கு வந்து 250 PSIயும், ஸ்டாண்டிங்னா ஏசி வந்து ஆஃபில் இருக்கும்போது 250 PSIயும், ரன்னிங்கில் இருக்கும்போது 120லேருந்து 140 வரைக்கும் PSI வரணும். அதே மாதிரி 32 கேஸில் 260 ஸ்டாண்டிங் ப்ரெஷரும், ரன்னிங் ப்ரெஷரில் 120லேருந்து 140 வரைக்கும் வரணும். இதுதாங்க அந்த ப்ரெஷர் வைக்கிறது. அப்போ மோஸ்ட்லி என்ன பண்ணும், பெரும்பாலுமே வந்து நிறைய வேக்கம் போட மாட்டேன்றாங்க. ஆனால் ஒவ்வொரு ஃப்ரிட்ஜுக்கு போடும்போதும் 15 நிமிஷமாவது நீங்கள் வேக்கம் போடுங்க. அதே மாதிரி ஏசிக்கு போட வரைக்கும் அரை மணி நேரமாவது வேக்கம் போடுங்க. இப்போ இந்த 410 32 கேஸுக்கெல்லாம் கம்பல்சரி வேக்கம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதாவது நீங்கள் R22 ஏற்றும் போது மட்டும் நம்ம என்ன செய்வோம், அதாவது கொஞ்சம் கேஸ் ஏற்றிட்டு ஏசியை ஆன் பண்ணிவிட்டு நம்ம கேஸ் ஏற்றுவோம். 410க்கு 32க்கு வந்து நம்ம ஏசியை வேக்கம் போட்டு ஃபுல் கேஸையும் நம்ம சார்ஜ் பண்ணுவோம். அதனால் இந்த 410க்கும் 32 கேஸ் ஏற்றும் போது கம்பல்சரி ஒயிட் மிஷினை வச்சு போடுங்க. ஒரு சின்ன ஒயிட் மிஷின் வாங்கிக்கங்க. அந்த ஒயிட் மிஷினை வச்சுட்டே நம்மளுக்கு அந்த ரன்னிங் இந்த கேஸை ஏற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு ப்ராப்பராக வரும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒயிட் மிஷின் இல்லாமல் 410 32 ஏற்றும் போது உங்களுக்கு வந்து கரெக்டாகிறதோட நீங்கள் ஒயிட் மிஷின் வச்சு ஏற்றுறது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. எக்ஸ்டர்னல் வந்து அந்த சர்வீஸ் வால்வெலாம் தண்ணி வேர்த்து கொட்டி அங்கே இருக்கிற எல்லா டேமேஜும் ஆகாமல் இருக்கும். கரெக்டான நீங்கள் கேஸ் ஏற்றும் போது மட்டும்தான் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் இல்லாமல் பக்கா ப்ராப்பராக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் தகவல்களை வேறு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.